Hello viewers, welcome to Success Academy Success Talent Institute. இது நம்ம YouTube Smart Class Channels. இதில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ். ஈஸியாக பேசலாம் இங்கிலீஷ். உங்களால் முடியும்னு நீங்கள் நம்பும்போது வெற்றி உங்கள் கையில். Believe yourself, success is in your hands. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Idioms come, rain or shine. It used to say that something will happen even it rains. Example, the party will be on Tuesday, rain or shine. Example 2, no matter what happen, I will always like you, come rain or come shine. என்ன நடந்தாலும் நம்ம எடுத்த அந்த ஒரு முடிவை நம்ம செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அது மழை வந்தாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, என்ன நடந்தாலும் நான் வருவேன்னு சொன்னால் வருவேன் அப்படின்னு நம்ம நார்மலாக வாக்கியங்களில் பேசுவோம், வீட்டில் பேசிகிட்டு இருப்போம் இல்லைங்களா. அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நீங்கள் இந்த இடியம்ஸை யூஸ் பண்ணி பேசலாம். இந்த எக்ஸாம்பிள் 2ல் பார்த்தீங்கன்னா, நோ மேட்டர் வாட் ஹேப்பன் ஐ ஆல்வேஸ் லைக் யூ அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. நீ நல்லவனாக இருந்தாலும் சரி, இல்லை கெட்டவனாக இருந்தாலும் சரி, நான் எப்பயுமே உன்னை விரும்புகிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான சமயங்களில் கம் ரெயின் ஆர் ஷைன், ஐ வில் ஆல்வேஸ் லைக் யூ, இது மாதிரியான இந்த இடியம்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பேசலாம். கம் ரெயின் ஆர் ஷைன் இந்த இடியம்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட முடிவானது எப்படி இருந்தாலும், சூழ்நிலையானது எப்படி இருந்தாலும் எடுக்கப்பட்ட முடிவானது மாறாது. இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நீங்கள் கம் ரெயின் ஆர் ஷைன்றதை யூஸ் பண்ணி பேசலாம். I hope you enjoyed this video. Please support us for your subscription. Thanks for watching.